மக்களே, வெல்கம் டு மேக் மெட்ராஸ். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உலகத்தில் இருக்கிற ரொம்பவே பிரம்மாண்டமான 10 ரயில்களை தான் பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருமே ட்ரெயினில் ட்ராவல் பண்ணியிருப்போம். அந்த ட்ரெயின்கள் எல்லாமே ஒரு மீடியம் சைஸில் தான் இருக்கும். ஆனால் இந்த வீடியோவில் பார்க்க போகிற எல்லா ட்ரெயின்ஸும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பெருசாகவும் ராட்சத அளவில் இருக்கும். இது மாதிரியான ட்ரெயின்களை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளோட வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த ட்ரெயின் பிடிச்சிருக்கோ அந்த ட்ரெயினை கமெண்ட் பண்ணுங்கள். கராஜஸ் ரயில்வே ட்ரெயின். இந்த ட்ரெயின்கள் எங்க செயல்படுதுன்னு பாத்தீங்கன்னா பிரேசில்ல தான். இந்த ட்ரெயின்களை பொதுவா பயணிகளை ஏற்றி செல்ல உருவாக்கி இருந்தாலும் அதிகமா சரக்குகளை ஏற்றி செல்ல தான் பயன்படுத்துறாங்களாம். ஏன்னா இந்த ட்ரெயின்கள் ரொம்பவே லாங்கா இருக்கிறதுனால அதிகமான சரக்குகளை இந்த ட்ரெயின்ல ஏற்றி செல்ல உதவுதாம். அது மட்டும் இல்லாம ஒரு வருஷத்துக்கு இந்த ட்ரெயின்ல 120 மில்லியன் டன் சரக்குகளை கொண்டு செல்றாங்களாம். அதுக்கப்புறம் பயணிகள்னு பார்த்தோம்னா 3,50,000 பயணிகள் டிராவல் பண்ற அளவுக்கு இருக்குதாம். பிரிட்டிஷ் ரயில் கிளாஸ் 55 1961 இருந்து 1962 ஆண்டுகளில் பிரிட்டிஷ் ரயில்வேக்காக உருவாக்கப்பட்ட எலக்ட்ரிக் டீசல் இன்ஜின் ட்ரெயின் தான் இந்த பிரிட்டிஷ் ரயில் கிளாஸ் 55. இந்த ட்ரெயினை பார்த்தீங்கன்னா ஒரு அதிவேக எக்ஸ்பிரஸ் ட்ரெயினாக தான் உருவாக்கியிருக்காங்களாம். பயணிகள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வேகமாக செல்வதற்கு இந்த ட்ரெயின் ரொம்பவே உதவியா இருக்காம். அது மட்டும் இல்லாமல் இந்த ட்ரெயினோட ஓவர் ஸ்பீட் பார்த்தீங்கன்னா மணிக்கு 100 கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்குமாம். யூனியன் பசிபிக் ட்ரெயின். இந்த ட்ரெயினை பார்த்தீங்கன்னா சிகாகோ மற்றும் நியூ ஆர்லைன்ஸுக்கு வெஸ்ட் சைடில் 23 அமெரிக்க மாநிலங்களில் 32,200 மைல்களையும் 51,800 கிலோமீட்டர் வழித்தடங்களையும் 8,300 இன்ஜின் இயக்கக்கூடிய ஒரு வகுப்பு தான் இந்த ரயில் பாதையான யூனியன் பசிபிக் ட்ரெயின். அது மட்டும் இல்லாமல் அமெரிக்காவில் 2வது பெரிய ரயில் பாதையாகவும் விளங்குது. பொதுவாக இந்த ட்ரெயினை பார்த்தீங்கன்னா சரக்கு ஏற்றி செல்ல சரக்கு ட்ரெயினாக தான் பயன்படுத்துகிறாங்களாம். அது மட்டும் இல்லாமல் ட்ரக்குகளில் இருந்து சரக்கை ஷேர் பண்ணவும் இந்த ட்ரெயினை பொதுவாக பயன்படுத்திட்டு வராங்களாம். சிஷன் சல்தானா ரயில்வே ட்ரெயின்ஸ். இந்த ட்ரெயின்கள் மற்றும் ட்ரெயின் பாதைகளை பார்த்தீங்கன்னா தாது பொருட்களை எடுத்து செல்வதற்காகவே உருவாக்கப்பட்டதா இந்த ரயில் பாதையான சிஷன் சல்தானா ரயில்வே ட்ரெயின். இது பார்த்தீங்கன்னா தென் அமெரிக்காவில் இருந்து 861 கிலோமீட்டர் நீளமுள்ள கனரக ரயில்கள் பயணிக்கக்கூடிய பாதையாக செயல்பட்டு வருதாம். அது மட்டும் இல்லாம இந்த ட்ரெயின்கள் ஒரு வருஷத்துக்கு 60 மில்லியன் டன் சரக்குகளை ஏற்றி செல்லுதாம். இந்த ட்ரெயின்கள்ல மக்கள் பயணிக்கக்கூடிய அளவுக்கு இருக்குமான்னு கேட்டீங்கன்னா அது கிடையாது. மக்களால இந்த ட்ரெயின்ல பயணிக்க முடியாதுன்னும் மக்களால இந்த ட்ரெயின்ல பயணிக்க கூடாதுன்னும் சொல்லியிருக்காங்களாம். கன் ட்ரெயின். எல்லா மக்களுமே பயணிக்கக்கூடிய ஒரு சுற்றுலா ட்ரெயின் தான் இந்த கன் ட்ரெயின். ஆஸ்திரேலியாவில் இருக்கிற வடக்கு மற்றும் தெற்கு பகுதிகளில் இருக்கிற நகரங்கள் வழியா தான் இந்த ட்ரெயின் போகுமாம். நீங்க இந்த ட்ரெயின்ல சுத்தி பார்த்துட்டு போறதுக்கு எவ்வளவு நேரம் எடுக்கும் தெரியுமா? 53 மணி நேரம் 15 நிமிடங்கள் ஆகுமாம். அதனாலதான் இந்த ட்ரெயினை தலை சிறந்த சுற்றுலா ரயில்னு சொல்றாங்க. BNSF ரயில்வே. இது பாத்தீங்கன்னா அமெரிக்கால இருக்கிற மிகப்பெரிய சரக்கு ரயில் தான் இந்த BNSF ரயில். இந்த BNSFல பாத்தீங்கன்னா 35,000 பணியாளர்கள் வேலை செய்யறாங்களாம். 28 மாநிலங்கள்ல 32,500 மைல்களையும் தாண்டி பயணிக்குமாம். இந்த ட்ரெயின்ல கிட்டத்தட்ட 8,000 இன்ஜின்களை கொண்டிருக்காம். அது மட்டும் இல்லாம இந்த BNSF ட்ரெயின் பாத்தீங்கன்னா 2010ல 169 மில்லியன் மைல்களை தாண்டி பயணிச்சிருக்காம். அமெரிக்காலேயே அதிகமான மைல்களை தாண்டி பயணிச்ச ட்ரெயினும் இதுதானா. நார்ஃபால்க் அண்ட் வெஸ்டர்ன் 2156. இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா ஒரு பழங்கால ட்ரெயின் தான். Y6A மலட் வகை நீராவி இன்ஜின் கொண்ட ட்ரெயின் தான் இந்த நார்ஃபால்க் வெஸ்டர்ன் 2156 ட்ரெயின் வகைகள். இந்த இன்ஜின்கள் கடந்த காலத்தில் செயல்பாட்டில் இல்லைனாலும் அதிக ஆற்றலும் மிக வலிமை மிக்க இன்ஜின்களாகவும் கருதப்படுது. இந்த ரயில்களை பார்த்தீங்கன்னா 1959லேயே டிஸ்கண்டினியூ பண்ணிட்டாங்க. இருந்தாலும் இந்த ட்ரெயினை நீங்க பார்க்கலாம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா வர்ஜீனியால இருக்கிற அருங்காட்சியகத்தில் தான் இந்த ட்ரெயினை காட்சிக்கு வச்சிருக்காங்களாம். மொரிட்டேனியா ரயில்வே. இதுதான் மொரிட்டேனியாவோட தேசிய ரயில்வே பாதை. இந்த பாதையோட கட்டுமானம் பாத்தீங்கன்னா 1960ல ஸ்டார்ட் பண்ணி 1963ல ஓபன் செய்யப்பட்டிருக்கு. இந்த ரயில்வேல இருக்கிற ரயில்கள் பாத்தீங்கன்னா 3 கிலோமீட்டர் நீளம் இருக்குமாம். அது மட்டும் இல்லாம இந்த ட்ரெயின்கள் தான் உலகின் மிக நீளமான மற்றும் அதிக எடை கொண்ட ட்ரெயின்கள் சொல்றாங்க. இந்த ட்ரெயின்களை பாத்தீங்கன்னா வருஷத்துக்கு சராசரியா 16 மில்லியன் டன்கள் சரக்குகளை ஏற்றுமதி செய்யுதாம். கனடா நேஷனல் ரயில்வே. இந்த ட்ரெயினை பார்த்தீங்கன்னா கனடா மற்றும் மத்திய மேற்கு மற்றும் தெற்கு அமெரிக்காவின் வழியாக தான் செல்லுமாம். இதுவும் ஒரு பழங்கால நீராவி இன்ஜின் தான். அது மட்டும் இல்லாம கடைசியா இயக்கப்பட்ட நீராவி இன்ஜின்கள்ல இந்த CN நீராவி இன்ஜின்கள் தான் கடைசின்னு சொல்றாங்க. இந்த வகை ரயில்களை டிரான்ஸ்போர்ட்டுக்காக பயன்படுத்தி இருந்தாலும் மக்களுக்காகவும் பயன்படுத்தி இருக்காங்க.
தி பிக் பாய் 4014. இந்த ட்ரெயினை பாத்தீங்கன்னா யூனியன் பசிபிக்கு சொந்தமான ட்ரெயின் தான். அது மட்டும் இல்லாம பாரம்பரிய கடற்படையில் ஒரு பகுதியாக இயக்கப்படும் ஒரு நீராவி இன்ஜின் ட்ரெயின் தான் இந்த பிக் பாய் 4014. இந்த ட்ரெயினை மோஸ்டா எங்க பயன்படுத்துறாங்கன்னு பாத்தீங்கன்னா வாசச் மலை தொடர்கள்ல கனரக சரக்கு ரயில்களை இழுத்து செல்ல தான் இந்த ட்ரெயின்களை பயன்படுத்துறாங்களாம். இந்த ட்ரெயின்கள் பாத்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துல 80 மைல்கள், அதாவது 130 கிலோமீட்டர் வேகத்துல பயணிக்குமாம். ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு சூப்பரான வீடியோல உங்களை மீட் பண்றேன். தென் பாய் பாய்.